வணக்கம், நான் உங்கள் தமிழன் ஃபார்ம் நவீன். லாஸ்ட்டாக நம்ம தமிழன் பவுல்ட்ரி ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கார்த்தி ஃபார்ம்ஸினுடைய கிளிமூக்கு பண்ணையை மொத்தமாக ஒரு வீடியோ விளாக் பண்ணி போட்டிருப்போம். அவர்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய சிக்ஸு, சேவல், விடை இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக தனித்தனியாக காமிச்சிருப்போம். அதற்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஸோ அதிலே அவர் சொல்லியிருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிளிமூக்கு கோழிகள் மட்டும் இல்லாமல் முயல் வளர்த்துறாரு. அதே சமயத்தில் ஃபேன்சி புறாக்களும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறைய குவான்டிட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா புறா வச்சிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2வாக இருக்க போது அவருடைய ஃபார்மில் இருக்கக்கூடிய புறாக்கள், அந்த புறா பண்ணையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் தான் நான் வந்து டீட்டெயிலாக அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கிளிமூக்கு பிரியர்கள் உங்களுக்கான ஒரு வீடியோ கிளிமூக்கு ஃபார்மில் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ வாங்க புறா பண்ணை அவர் என்னென்ன வெரைட்டிஸ் வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். பிரதர் வணக்கம். பிரதர் வணக்கம் பிரதர். ஸோ இப்போ எங்கே இருக்கோம், உங்கள் பண்ணையுடைய அறிமுகம், ஸோ இப்போ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்லிடுங்க பிரதர். நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு நாமக்கல் சென்டரில் ஊரில் இருக்கோம் பிரதர். ஓகேங்க. அதாவது நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி புறாக்கள் வச்சிருக்கோம். ஓகே. அதாவது ஒரு 50 வகையான புறாக்கள் வச்சிருக்கோம் பிரதர். ஸோ 50 வகையான புறாக்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம் பிரதர். ஓகேங்க பிரதர். ஸோ உள்ள ஃபுல்லாக அந்த கேஜுக்குள்ள ஃபுல்லாக புறாக்கள் தான் இருக்குது. ஃபேன்சி புறாக்கள் தான் பிரதர். ஓகே. ஸோ இப்போ அது என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது என்னங்கிறத பார்த்தாலும் லொக்கேஷன் சொல்லிடுங்க பிரதர். எக்ஸாக்டாக எங்கே இருக்குங்க பிரதர்? எக்ஸாக்டாக நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூர் பிரதர். சரிங்க. வெண்ணந்தூர், சேலம் நாமக்கல் சென்டரில். சரி. வெண்ணந்தூர், அதாவது நாமக்கல்லிருந்து வெண்ணந்தூருக்கு வந்துடலாம். சரி. சேலத்துலேருந்து வெண்ணந்தூருக்கு வந்துடலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் மிடில் இருக்கேன் பிரதர். ஓகேங்க பிரதர். ஸோ இப்போ உள்ள போய் புறாக்கள் ஒன்று கேஜ் செட்டப் எல்லாம் பார்த்துடலாங்களா, என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ போகலாம் பிரதர். ஸோ எத்தனை வருஷமா பிரதர் அந்த புறா பண்ணிட்டு இருக்கீங்க? புறா வந்து ஒரு 8 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் பிரதர். 8 வருஷமா பண்றீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கேஜில் இருக்கிறது என்னதுங்க? இது வந்து ஃபேன் டைல் பீஜன் பிரதர். ஸோ ஃபேன் டைல். ஓகேங்க. ஃபேன் டைல ஒரே கலர் தானுங்களா, வித்தியாசமான கலர்? நிறைய ஃபேன் டைல்ல வந்து ஏகப்பட்ட கலர் இருக்கு பிரதர். சரிங்க. நம்ம என்ன அவைலபிள் இருக்கு? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 வகையான கலர் இருக்கு பிரதர். 10 வகையான கலர் இருக்கு. ஒயிட், பிளாக். ஓகே. ஒயிட் மிக்ஸ்டு. சரிங்க. ஒயிட்ல வந்து 2-3 கலர் மிக்ஸ் ஆகி வரும். பிளாக் மிக்ஸ் ஆகி வரும். ஓகே. அதுல டெயில் மார்க், சீல்ட் மார்க்னு நிறைய இருக்கு. ரொம்ப நிறைய இருக்கு. சோ இப்போ இந்த நார்மலா அந்த பியூர் ஒயிட்டா இருக்குது, இது என்ன பிரைஸ் பிரதர் போயிட்டு இருக்கு மார்க்கெட்ல? பிரதர் 800ல இருந்து 1000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர். ஒரு பேருங்களா சிங்கிள்? அதாவது ஒரு பேர் வந்து 800 ரூபாய். சிக்ஸ் பிரதர். சிக்ஸ்னா எத்தனை மாசம் சிக்ஸ் பிரதர் கொடுப்பீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா புறா பிரிச்சு ஒரு ரேஞ்சில் பிரதர். புறா பிரிச்சு ஒரு டைமிங்ல பேர் வந்து 800 ரூபா டு 1000 ரூபாய். ஆமா பிரதர். ஓகே பிரதர். ஸோ அடுத்த கேஜில் என்ன இருக்குங்க? இது ஃபுல்லாவே ஃபேன் டைல் பிரதர். ஸோ எல்லாமே வந்து ஃபேன் டைல் தான். ஃபேன் டைல். இது வந்து ஆஸ்திரேலியன் வெரைட்டி பிரதர். ஸோ ஃபேன் டைல் ஆஸ்திரேலியனுங்களா? இல்ல இது வந்து தனியா ஆஸ்திரேலியன் ஒரு தனி வெரைட்டி. ஓகேங்க பிரதர். ஸோ இதெல்லாம் என்ன ரேட் பிரதர் போயிட்டு இருக்கு? பிரதர் இது வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன். நான் 600ல இருந்து 800 ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ 600 to 800 கொடுத்துருக்கேன் பேரா வந்து. ஆமா. ஸோ இதுல ஒரே கலர் தானே வருங்களா? ஆமா பிரதர். இது ஒரே இல்ல இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. சரிங்க. நம்ம கிட்ட சாண்டல் மட்டும் தான் பிரதர். இப்போ சாண்டல் ரெட் தான் இருக்கு. ஆமா பிரதர். ஓகேங்க பிரதர். அடுத்த வெரைட்டிங்க? இது வந்து ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் பிரதர். ஷார்ட் ஃபேஸ் டம்ளருங்களா? ஆமா பிரதர். ஓகேங்க. நல்லா ஒயிட்ல நல்லா காயின் ரெட்ல இருக்கும் பிரதர். ஸோ ஃபேஸ் வந்து ஷார்ட்டா இருக்கிறதுனால ஷார்ட் ஃபேஸ். யார் வந்து சிக் வந்து 1200 ரூபா 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 1200ல இருந்து 1500. ஆமா பிரதர். ஓகேங்க. ஸோ இது அதோட சிக்ஸுங்களா? ஆமா பிரதர். ஸோ ஷார்ட் ஃபேஸோட சிக்ஸ். ஆமா பிரதர். ஓகேங்க. ஸோ இதுல கலர் இருக்கு மாட்டுங்க, இது சாண்டல்ல இருக்கு. ரெண்டு நிறைய கலர் இருக்கு பிரதர். நம்ம கிட்ட ஒயிட் தான் பிரதர் அதிகமா வச்சிருக்கோம். ஸோ ஒயிட் தான் அதிகமா இருக்கு. ஓகேங்க. இதுல ஃபீட் என்ன ஃபீட் பிரதர் வைக்கிறீங்க? பிரதர் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி, கம்பு, மக்காசோளம். ஓகே பிரதர். ஸோ அரிசி, கம்பு, மக்கா தான் வைக்கிறீங்க எல்லா வெரைட்டி புறாக்குமே? ஆமா ஆமா. அதெல்லாம் ஒரே ஃபீட், டைமிங் தான் ஃபீட். ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ அடுத்து இந்த வெரைட்டி இது வந்து சாட்டின் பிரதர். அப்ளாக் சாட்டின் சொல்லுவாங்க. சாட்டின். ஆமா பிரதர். ஓகேங்க. ஸோ இதுலேயே சிக்ஸ் அவைலபிள் இருக்கு. சிக் வந்து 2 பேர் இருக்கு பிரதர். 2 பேர் அவைலபிள். ஆமாம். ஸோ இது வந்து ப்ரீடிங் பேர். ஆமாம், இது வந்து ப்ரீடிங். அது பரிச்ச சிக்ஸுங்களா? ஆமாம் பிரதர். ஓகேங்க பிரதர். ஸோ இதெல்லாம் எத்தனை ப்ரீடிங் சைக்கிள் எப்படிங்க பிரதர்? எத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி முட்டை? 40 நாளைக்கு ஒரு டைம் முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். 40 நாளைக்கு ஒரு வாட்டி முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். ஆமாம் பிரதர். ஓகேங்க பிரதர். இதனுடைய பிரைஸ் என்ன பிரதர் போயிட்டு இருக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னா 600 இருந்து 800 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். 600 இருந்து 800 வரைக்கும். ஆமாம் பிரதர். ஓகே பிரதர். ஸோ அடுத்த கேஜில் என்னங்க பிரதர்? கீழே. ஸோ கீழே இருக்கு. ஆமாம் பிரதர். ஸோ இதெல்லாம் என்ன? இதெல்லாம் வந்து கிங்கு பிரதர். கிங்கு நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஆமாம் பிரதர். எல்லாமே கிங்கு. சரிங்க. இது பியூட்டி ரோமர். இது என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு கிங்கு? கிங்கு வந்து ஜோடி 1500, 2000, 3000 கொடுத்துட்டு இருக்கேன். 3000 பொறுத்து, சைஸை பொறுத்து, ஷேப் பொறுத்து. ஓகே. இது எவ்வளோ எந்த அளவுக்கு பெருசாக வருதோ அந்த அளவுக்கு வந்து இதனுடைய வேல்யூ. ஆமாம் பிரதர். ஓகேங்க. ஸோ இப்போ இதில் சிக்ஸ் அவைலபிள் இருக்குங்களா? அவைலபிள் இருக்கு பிரதர். அவைலபிள் இருக்கு. ஸோ இது என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கேன் சொன்னீங்க? அதாவது 1500 இருந்து 3000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். குவாலிட்டி சைஸை பொறுத்துங்க. இது வந்து பியூட்டி ரோமர் பிரதர். பியூட்டி ரோமர். ஆமாம் பிரதர். ஓகேங்க. ஸோ இதுலேயும் நம்மகிட்ட பேரண்ட் ஸ்டாக் இருக்கு. ஆமாம் பிரதர். சிக் இருக்கும் பாருங்க.
பிரதர் அடுத்து இந்த வெரைட்டிங்க ஃபேன்டைல்ல வேற கலர் பிரதர். ஸோ இது ஃபேன்டைல டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஆமா இது பாத்தீங்கன்னா Black மிக்ஸ்டு. ஓகே இதெல்லாம் என்ன ரேட் பிரதர் போயிட்டு இருக்கு? அதே சேம் ரேட் பிரதர். சேம் ரேட்லாம் சேம் தான். என்ன கலர் வேணும் நம்மட்ட வாங்கிக்கலாம். ஆமா பிரதர். ஓகேங்க. ஸோ ஃபேன்டைல ஏகப்பட்ட பேர்ஸ் இருக்கு. எத்தனை மொத்தம் ஃபேன்டைல எத்தனை பேர் ஸ்டாக் ஒரு 30 பேர் பக்கமா இருக்கு. 30 பேர் பக்கம் பேர் ஸ்டாக் இருக்கு. ஓகே சூப்பர் பிரதர். இது வந்து பியூட்டி ரோமர்ல வேற கலர் பிரதர். ஸோ பியூட்டி ரோமர்ல முன்ன ஒயிட் பார்த்தா இது வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு Black அண்ட் ஒயிட்ல மிக்ஸ். இது பாத்தீங்கன்னா சாண்டல் கலர் மிக்ஸ்டு பிரதர். ஒயிட் அண்ட் சாண்டல். இதுதான் சாண்டல் மிக்ஸ்டு. ஓகேங்க. அடுத்து இது பாத்தீங்கன்னா முஸ்கி பிரதர். ஸோ முஸ்கி. ஓகேங்க. இது பாருங்க ஒயிட் அண்ட் Black மிக்ஸ் ஆகி பிரீட் போட்டுருக்கேன் பிரதர். ரோமர்லயே பியூட்டி ரோமர்லயே ஒயிட் பியூர் ஒயிட் Black மிக்ஸ் பண்ணி போட்டுருக்கோம். ஆமா பிரதர். ஓகேங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முஸ்கில ரெட் பிரதர். சரிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸோ முஸ்கில என்ன ரேட் பிரதர் கொடுத்துட்டு இருக்கீங்க? பிரதர் கலரை பொறுத்து பிரதர். கலரை பொறுத்து. ஆமா பிரதர். இப்போ இந்த கலர்ல இருந்துச்சா என்ன ரேட்டுங்க? இப்போ இது வந்து ரெட் பிரதர். ரெட் ஜோடி 1000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர். ஜோடி 1000 ரூபாய். ஆமா பிரதர். சரிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து சாட்டிங். ஆமா சிக்கு ஹேட்ச் ஆகல, அதனால வேற பிரீடை வந்து மாத்தி விட்டுருக்கேன். முஸ்கியை மாத்தி விட்டுருக்கேன். ஓகே. இது வந்து ஆஸ்திரேலியன் பிரதர். ஆஸ்திரேலியன். ஆமா பிரதர். ஓகேங்க. ஸோ இதில் ஆஸ்திரேலியன் என்ன வெரைட்டிஸ் என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்கீங்க? ஆஸ்திரேலியாவில் வந்து 600 800 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன் பிரதர். 600 800 ரூபா. ஆமாம் பிரதர். ஓகேங்க. இது வந்து ஃபேன்டைல். இதெல்லாம் சிராஜ் பிரதர். சிராஜில் வந்து நல்லா சைஸ் வரக்கூடிய பிரீடு. ஓகேங்க. இதெல்லாம் என்ன ரேட்டு பிரதர்? இது வந்து 800 1000 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன். 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும். நல்ல சைஸ். ஓகேங்க. ஸோ கீழே இருக்கிறது சிராஜ் தானுங்க? ஆமாம் பிரதர். இதெல்லாம் சிராஜ் ஃபேன்டைல் இருக்கும் பிரதர். ஓகேங்க. ஸோ இது ஃபேன்டைல் தான். ஆமாம் பிரதர். பியூர் Black ஒன்று ஒயிட் ஒன்று போட்டிருக்கீங்க. ஆமாம். ஓகே. இதுங்க இது சிராஜ் பிரதர். நல்லா டபுள் பாடி லாகுட் சிராஜ்னு சொல்லுவாங்க. ஓகே. நல்ல சைஸ். கீழே அதே மாதிரி சிராஜ் தான் பிரதர். ஃபுல்லாகவே சிராஜ். ஆமாம். ஸோ சிராஜும் ஃபேன்டைலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்மகிட்ட காணப்படுதுங்களா? ஆமாம் பிரதர். ஓகே. இது ஆஸ்யூஷுவல் ஃபேன்டைல். இது வந்து முஸ்கி பிரதர். முஸ்கி. ஓகே. இது வந்து சாட்டினு. சரிங்க. இது Black கலர் ஃபேன்டைல். நீங்கள் கேட்டிருந்தீங்களா கலர் இருக்குது. அது வந்து Black கலரு ஒயிட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்கும் பிரதர் ஃபேன்டைலில். ஓகே. இது வந்து ஆஷ் கலர் ஃபேன்டைல். ஆமாம் பிரதர். ஓகேங்க. இது வந்து ஃபேன்டைல் சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக நாங்கள் பிரித்து போட்டுருவோம் பிரதர். ஸோ இதெல்லாம் சேல்ஸுக்கு இப்போ கரண்ட்டில் அவைலபிள் இருக்குது. ஆமாம் பிரதர். நேரில் வந்து பார்த்துறதுலாம் டிரான்ஸ்போர்ட் மூலமாக பண்ணிக்கலாம் பிரதர். ஓகேங்க. ஃபுல்லாகவே ஃபேன்டைல் தான் பிரதர். கலரில் ஓகே. டெயில் மார்க்கு. ஓகே. நான் அந்த சைடும் இருக்குங்களா? ஆமாம். ஓகேங்க. அந்த சைடு போகலாங்களா? போகலாம். நல்லா ஃபேன்டைல் தான் இருக்கும். இங்கே வந்துடுங்க. ஸோ இந்த ரோ ஃபுல்லாக ஃபேன்டைல். ஆமாம் பிரதர். இது வந்து ஃபேன்டைலில் ஷீல்டு மார்க் ஃபேன்டைல்னு சொல்லுவாங்க. ஷீல்டு மார்க் ஃபேன்டைல். ஆமாம் பிரதர். இந்த கலர். ஆமாம் பிரதர். ஓகேங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் மார்க்கெட் வேல்யூ அதிகங்களோ? ஆமாம் பிரதர். இது வந்து டெயில் மார்க் பிரீடு பிரதர். டெயில் மார்க். ஸோ டெயில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிறது. ஆமாம் பிரதர். ஓகேங்க. இது டெயில் மார்க்கில் அது ப்ரௌனு, இது வந்து பிளாக்கு. இது வந்து லைட் ப்ரௌனு, டார்க் ப்ரௌனு. ஓகேங்க. இந்த மாதிரி 2-3 கலர் இருக்குது பிரதர். ஓகே. இதில் என்ன ப்ரைஸ் வருது போகுது சார்? இந்த டெயில் மார்க் வந்து ஜோடி 1000 ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன் பிரதர். டெயில் மார்க் வந்து ஜோடி 1000 ரூபாய். ஆமாம் பிரதர். ஓகேங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ். ஓகே. இது பார்த்தீங்கன்னா முயல் வச்சுருக்கோம் பிரதர். ஸோ முயலும் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்க. முயல் என்னென்ன வெரைட்டி பிரதர் பண்ணுறீங்க? நார்மல் பிரதர். நார்மல் கறிக்கு இது பண்ணுற முயலுங்களா? அதோட கொஞ்சம் பெருவிட்டு. சரிங்க. நம்ம வெளியிலேருந்து ஃப்ரெண்டு கொடுத்தாப்புல. சரிங்க. அதனால் நான் அப்படியே ரெடி பண்ணிவிட்டேன். நல்லா சைஸ் இருக்கக்கூடிய ப்ரீடை தான் வச்சுருக்கேன் முயல்லையே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க? இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெட் ஷாப் கொடுத்துட்ருக்கேன் 400 ரூபான்ட்டு. ஸோ பெட் ஷாப் கொடுத்துட்ருக்கீங்க. ஜோடி 400 ரூபா, ஜோடி 400 ரூபான்ட்டு. ஓகேங்க. பீஸ் 200 ரூபா கணக்கில் கொடுத்துட்ருக்கேன். பீஸ் 200 ரூபா. ஸோ வேணா முயலும் கூட குட்டி பண்ணி வேணா வாங்கிக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம் ப்ரோ. புக் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ. புக் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்க. ஸோ இந்த செட்டப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு, கோழிகளுக்கு இந்த மாதிரி தான். முயலுக்கு செட்டப் ஃபுல்லாகவே. ஓகேங்க பிரதர். ஸோ இப்போ புறா முயல் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது பிரதர். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. எடுத்துக்கலாம். ஓகேங்க பிரதர். ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குங்களா? எல்லா வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது பிரதர். ஓகேங்க பிரதர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு 8லேருந்து காலையில் 8லேருந்து சாயந்தரம் 5க்குள்ளே கால் பண்ணி பேசியிருந்தோம் பிரதர். சரி. ஒன் டைம் வந்து ஃபோன் எடுக்க மாட்டோம். சரிங்க. மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 7373 577 240 பிரதர். சரிங்க பிரதர். ஓகேங்க பிரதர். அதாவது சேலம் கார்த்தி ஃபார்ம்னு சொல்லிட்டு ஆட்டியம்பட்டிக்கும் விளந்தருக்கும் போகிற வழியில் வந்து சேலம் கார்த்தி ஃபார்ம்னு போர்டு வச்சுருப்போம் பிரதர். ஃபார்ம் போர்டு. ஓகேங்க. பக்கத்துலேயே நம்ம ஃபார்ம் பிரதர். ஓகேங்க பிரதர். ஸோ வேணும் அப்படின்னா நேர்லேயே வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ட்ரான்ஸ்போர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகே பிரதர். ஸோ நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் புறாக்கள் பற்றின அப்டேட்டும் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணிடுறோம். வேணுங்கிறவங்க பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுங்க. ஓகே பிரதர். நன்றி பிரதர். ஓகே.